வெளியே இழுத்து போட்டுரு, வெளியே இழுத்து போட்டுரு, வெளியே இழுத்து போட்டுரு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் லோகேஷ் ஃபஸ்ட் டைம் மீன் பிடிக்கிறாங்க. எப்படி ஏற்றுறான்னு பாருங்கள். இந்த லொக்கேஷன் பார்த்தாலே நிறைய பேர் தெரிஞ்சுருக்குங்க. இது செங்கல்பட்டு பாலாறு தான். நல்லா வேறு லெவலில் மீன் மாட்டிருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க. புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. வெளியே இழுத்து போட்டுரு, வெளியே இழுத்து போட்டுரு, வெளியே இழுத்து போட்டுரு. இப்படி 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 அழுத்து.